நம்ம தமிழ்நாட்டுல வெயில் காலம் இருந்தாலும் அதிகமான மழை பெய்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்க 23 மாவட்டங்கள்ல அடுத்த 3 மணி நேரத்துல மழை பெய்யும்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்திய வானிலை ஆய்வு மையம் அப்பப்ப மழை குறித்த தகவல்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில அடுத்த 3 மணி நேரத்துக்கு நீலகிரி, கோவை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, திருப்பத்தூர், தர்மபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், ஈரோடு இந்த பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழை வரை பெய்யும்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாட்களாகவே வெயிலோட தாக்கம் அப்படியே மக்களை சுட்டரிச்சிட்டு இருந்துச்சு. இப்பதான் குளிர்விக்கிற வகையில மழை பெய்துட்டு இருக்கு. ஒரு வார காலமாவே தமிழ்நாடு முழுக்க பரவலா மழை பெய்துட்டு இருக்கு. இத்தகைய சூழ்நிலையில நாளைக்கு வங்கக்கடல்ல உருவாகிற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு திசையில நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதிகளை 8ஆம் தேதி புயலா வலுப்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து நிறைய இடங்கள்ல மழை பெய்யும் அப்படின்னும் 20 மாவட்டங்கள்ல கனமழை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சென்னை வானிலை ஆய்வு மையம் தான் இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க. வங்காள விரிகுடால உருவாகிற காற்றழுத்த தாழ்வு நிலை தான் இந்த வார இறுதியில சூறாவளி புயலா வலுப்பெறும்னு இந்திய வானிலை ஆய்வு மையமே அறிவிச்சிருந்தாங்க. இந்த சூறாவளிக்கு மோச்சா அப்படிங்கிற பெயர் வச்சிருக்காங்களா. மத்திய வங்காள விரிகுடாவுல வடக்கு நோக்கி நகரக்கூடும்னு கணிச்சிருக்காங்க. 2 நாட்களுக்கு மழையோட தீவிரம் அப்படியே குறைஞ்சு வெப்பநிலையும் அப்படியே குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மே 6ஆம் தேதி தான் இந்த சூறாவளி சுழற்சி உருவாகக்கூடும். மே 7ஆம் தேதி அதே பகுதிகளை குறைஞ்சு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சென்னை RMC துணை இயக்குனர் பாலச்சந்தர் அவர் தெரிவிச்சிருக்காராம். நிறைய இடங்கள்ல மழை பெய்துட்டு இருக்கு. உங்க பகுதிகளில் மழை இருக்கா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க.